Sora, Soranaiya. Sora. வெல்கம் டு சோரா சொரனியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் எறா கிரேவி. எப்படி பண்ணுறது பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எறா கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். எறா எடுத்திருக்கேன். எறாவை மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கேன். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு கருவேப்பிலை போட்டுட்டேன். அது பொரியுது. அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா 2 சேர்த்து போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கணும். உப்பு போட்டுக்கிறேன், அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் இது கூடவே. தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதங்கணும். இப்போ தக்காளியும் போட்டுக்கிட்டேன். ரெண்டும் சேர்ந்து நல்லா ஸ்மாஷ் ஆகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிறேன். எல்லாம் நல்லா ஸ்மாஷ் ஆகி ஸ்மெல் போகணும். இஞ்சி பூண்டு ஸ்மெல்லாம், பச்சை ஸ்மெல்லாம். பாருங்க நல்லா வதங்கியிருக்கு. அடுத்தது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 5 ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூன் அளவு ஒரு 5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நல்லா எண்ணெயில் ஸ்மெல் போகணும். காரம் தேவையான அளவு போட்டுக்கலாம், வேணுன்றவங்க இன்னும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா அந்த எண்ணெயில் ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ அடுத்தது எறாவை போட்டுக்கலாம், கழுவி வச்ச எறாவை. இப்போ ரெண்டுத்தையும் நல்லா இதுவாகிற அளவுக்கு வதக்கணும், ஒன்றாகிற அளவுக்கு. பாருங்க நல்லா ஒன்றாகுது. இந்த மாதிரி வதக்கி விட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, அதுவே தண்ணி விடும். அதனால் க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஒரு 15 மினிட்ஸ் தான். இந்த பாருங்க அதுவே நல்லா தண்ணி விட்டுருக்கு. எறாவை ரொம்ப வேக விடக்கூடாது, ரப்பர் மாதிரி ஆகிடும். இங்கே பாருங்கள் தண்ணி நல்லா சுண்டணும். இப்போ நான் தண்ணியே ஊற்றலை, அதுவே விட்டுருக்கு. இங்கே பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டுது. நல்லா அப்படியே ஸ்லோவில் வச்சு அப்படியே சுண்ட விடணும். பாருங்கள் நல்லா சுண்டிருக்கு. இப்போ சுத்தமாக தண்ணி இல்லை, நல்லா கிரேவியாக இருக்குது. பெப்பர் போட்டுக்கலாம். இதில் காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ நல்லா இது பண்ணணும், எல்லாம் பெப்பர் சேர்கிற மாதிரி கலருங்க நல்லா. இப்போ எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.